என்ன பத்தி உன்கிட்ட எதுவுமே சொல்லாம வந்துட்டேன்ல. இனிமே உன்னை பார்க்கவே முடியாது நினைச்சேன். என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேல. அட நான் அதுக்கு ஒன்று பார்க்க கஷ்டப்படணும், புரியல எனக்கு. நான் பாட்டுக்கு இங்கே கோழி குஞ்சு வைக்க வந்தேன், நீ என்ன பார்த்த, நான் உன்னை பார்த்தேன், நீ அப்படியே கை ஆட்டின. அட நமக்கு தெரிஞ்ச பொண்ணு ஆச்சுன்னு நானும் சும்மா கையாட்டி வச்சேன். இதுக்கெல்லாம் நான் உன்னதான் தேடி வந்தேன்னு நீ யோசிச்சா எப்படிமா? இல்ல, நீ என்ன கூப்பிடுறதுக்காக தானே சத்தம் போட்ட. அட இது ஏன் வம்பா போச்சு? கோழி குஞ்சு வைக்கிறவன் கூவி கூவி தான் வைப்பான், சைலண்டா வைக்க முடியும். அது வேற நான் கோழி கோழின்னு தானே கூப்பிட்டேன், துளசி துளசின்னு கூப்பிட்டுருப்பேன். உன்னை கூப்பிடணும்னா அவன் பேர் கோழியா துளசியா? பின்ன எதுக்கு நான் கட்டி பிடிக்கும் போது சும்மா இருந்தேன்? அது வந்து ஒரு அழகான பொண்ணு தானாவே வந்து கட்டி பிடிச்சா யாருங்க தள்ளி விடுவா? நீங்களே சொல்லுங்க. ஆனா ஒண்ணுங்க, இது வரைக்கும் கோழி குஞ்சை வித்து வித்து காசை தான் வாங்கிட்டு வந்தேன். வாழ்க்கையில முதல் தடவை காதலை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா நான் காதலிச்ச புள்ள ஏன் ஒரு புள்ளையா இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல. வா, வந்து பிடி பாப்போம். இதுக்கு மேல உன்னால வர முடியாதுல? எது பயந்தாங்கோலி. யாரு? அப்புறம் வந்துருவேன். அப்ப வா. வரேன். ஐயோ, சித்தப்பா. என்ன பயந்துட்டியா? ஏய், பயமா எனக்கா? குமரேசனா கொக்கா? வேணாம் குமரேசா, வேணாம். யாராவது வந்துட்டு போறாங்க. வந்துட்டு போட்டோம். இல்ல நான் அப்படி ஒன்றும் கொடுக்கலையே வேணாம் சொல்றதுக்கு. அப்படின்னா வேணாமா? எங்கடி ஒரு நில்லு. ஏண்டி எவ்வளவு நேரமா கதவு தட்டிட்டு நிக்கிறது? திருவிழால கூட யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கேன். ஆமா, என்ன முகமெல்லாம் வேர்த்து இருக்கு? லேசா தலை வலிச்சது, அத வந்துட்டு. தலை வலிக்குதா? காப்பாட்டு கொண்டார்ட்டா? கிளவி கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு பாரு. அங்க போய் திருவிழால போய் பறக்கு பாத்துக்கிட்டு உட்காந்து கொஞ்சம் இரு, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். வயசு பிள்ளைக்கு எப்ப பாரு கால் வலிக்குது கை வலிக்குதுன்னுட்டு. சீக்கிரம் போ. அதான் உள்ள போயிட்டாங்க. பேசாம போ. துளசி ஒரே ஒரு முத்தம். அத்தை இருக்குங்க. துளசி பிரச்சனை ஆயிடும். முத்தம் துளசி. அதெல்லாம் முடியாது. ஒரு முத்தம் கூட கொடுக்கலனா அப்படி. வர.
சிரிக்கி இதுக்குதான் மாதிரியே திருவிழால ஓடி வந்தியாக்க இங்க வந்து இவனோட கொஞ்சம் பழகிட்டு இருக்கிறதுக்கு ஏன் இப்படி பண்ணி தொலைற நம்ம குடும்பமான போறதுக்கு பிறந்திருக்கியா யார் வீட்டுக்கு நான் நுழையிற ஏய் பொண்ணா நிறுத்தியா இவனை மட்டும் அடிச்சா போதுமா ஏய் நில்றே இவன் பண்ண காரியத்துக்கு அவனை கண்ண துண்டமா வெட்டி போட்டு வெட்டுறதா இருந்தா அவளையும் சேர்த்து வெட்டு மாறி உனக்கு இந்த பிரச்சனை பத்தி தெரியாது போயிடு தெரியா உன்னை விட எனக்கு நல்லா தெரியும் வெட்டுறதா இருந்தா 2 பேரும் சேர்த்து ரோட்ல வச்சு வெட்டு அப்பதான் 4 பேருக்கு தெரிஞ்சது ஊருக்கே தெரியும் நான் பேசிட்டு இருக்கீங்களா எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்டா வாடா இது 4 பேருக்கு தெரியாத விஷயம் இல்லடா வாடா போடா நான் சொல்றேன் இல்ல வாடா உள்ள வாடா உன்னை கண்ண துண்டமா வெட்டி போடு வாடா நிழல் கூட என் வீடு இருந்தா பயந்து ஒதுங்கி ஓடிடும் வேறுபட்டவன் குடும்பத்துல பிறந்துட்டு கோழிக்காரன் கூட கும்மி எடுத்துட்டு இருக்கியா கையனுக்கு காலனுக்கு பணம் வாங்கி தின்ன நாயெல்லாம் ஒன்னா உசுரோடு குழி தோண்டி பணத்து வேண்டி கேடுகட சிரிக்கி இப்படி அடி வாங்கி சாகுற இனிமேல் அப்படி செய்ய மாட்டே சிதப்பா நான் கால்ல விழுடு சொல்லிட்டே இருக்க எவ்வளவு நெஞ்சல் தான் மூஞ்சி தொங்க போட்டு நிக்கிற எப்படி சொல்லுவா நீ வளர்த்த வளர்ப்பு அப்படி கேட்டியா இதெல்லாம் எனக்கு தேவைதானா தாய் இல்ல பிள்ளை தாங்கி வளர்த்தேனே இப்படி செருப்பு கட்டி அடிக்கிற மாதிரி வச்சிட்டியே ஐயோ அடி பாவி கோழி குஞ்சு கொஞ்சுறதே அருவருப்பா பாக்குற இந்த வீட்டுல கோழி விக்கிறவனே கொஞ்சம் நினைக்குவிய உன்னை சும்மா விட்டுருவான்னு நினைச்சியா பெத்தப்பவே ஆத்தால முழுங்கின இப்ப அப்படியே முழுங்கிட்டு அந்த கோழிக்காரனோட ஓடி போயிடலாம்னு நினைச்சியா என்ன பெத்தவனுக்கு என் மேல பாசம் இல்ல என்ன வளர்த்தவனுக்கு என் மேல பாசம் இல்ல அப்புறம் எதுக்கு அந்த வீட்டுல இருக்க போறேன் நானு நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன் அப்பதுல இருந்து கரும முடிச்சோட அவனோட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஏதாவது இறக்கம் கொடுத்து பண்ணி அண்ணனுக்கு தெரியுற மாதிரி பண்ண அவனை வெட்டி பொழி போட்டுறேன் போ அண்ணா வந்துட்டான் அண்ணே இவன் நேரம் பேசிட்டு தான் இருந்துச்சு ஒன்ன பார்த்தோன்னு போயிருச்சு எல்லாம் சரியா போயிரும் போ என்ன சகல திருவிழா எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா நீ போய் சாப்பிடுன போ டேய் எனக்கு பயமா இருக்குடா அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு என்ன நீ உயிரோடயே பார்க்க முடியாது எதுக்கு சும்மா வளரிட்டு இருக்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியாம நான் பாத்துக்கிறேன் மீறி தெரிஞ்சது அந்த பய உயிரோட இருக்க மாட்டான் நீ போய் அவளை பத்திரமா பாத்துக்கோ போ எதுக்குடா அதெல்லாம் கேட்டேன் ஆரம்பத்துல வேண்டாம் வேண்டாம் தலையில அடிச்சுக்கிட்டேன் கேட்டியா டே குமரேஷா உனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுமோன்னு நினைச்சாதான்டா எனக்கு பயமா இருக்கு தப்பறா எப்போ உன் மேல அவன் கை வச்சானோ அவனை சும்மா விடக்கூடாது துளசி அவன் கூட சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மறுவேளை அண்ணே இவன் பண்ண காரியத்துக்கு ஐநாறு நம்மள சும்மா விட மாட்டானே எனக்கு பயமா இருக்குன்னு உன் பயத்துக்காக அவன் காதலோட சொல்றியா அவன பெரிய கொம்பனா அவனா நம்மளால பாத்துருவோம்டா என்ன மாறினா உனக்கும் ஐயனாருக்கும் பக்கங்கிறதுனால இவனை கோத்து விட்டு வேடிக்கை பார்க்க போறியா இருண்ணே உனக்கு பரவாயில்ல ஓடி போய் தப்பிச்சிருவேன் என் நிலைமையை கொஞ்சம் பாருண்ணே ஓடி ஒளியறதுக்குள்ள ஆஞ்சி போடுவாங்கண்ணே மாறி ஒருத்தம் போதுண்டா உங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் விட்டுருவனா ஏன்டா அப்படி பயந்து சாவற ஏம்பா பேச்ச குறைங்கப்பா குமரேசா நாளைக்கு துளசி வீட்டுக்கு போறோம் அங்க என்ன நடந்தாலும் சரி துளசியை தூக்குறோம் இப்பதானே நீ சிங்கம் குமரேசா தனியால எங்கேயும் படுக்க வேணாம் இங்கேயே படு ஏன்னா நீ ஐயனார் சும்மா இருக்க மாட்டான் ஏய் அந்த ஐயனார் என்ன பெரிய குமரேசா அவன் சொல்றது நியாயம் தானே நீ இங்கேயே தூங்கு நாங்க உன் கூட இருக்கோம்